ஷாப்ல வந்து ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின்ல ஸ்டார்டிங் ரேட் எவ்வளவுல இருந்து ப்ரோ இருக்கு? பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 4999 ல இருந்து வாஷிங் மிஷின் ஸ்டார்டிங் 4500 செமி ஆட்டோமேட்டிக். டாப் லோட் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா 6000 ல இருந்து ஃப்ரண்ட் லோட் 8000 ல இருந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் 8000 ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஷோரூம்ல நம்ம புதுசா எடுக்க போயிட்டோம்னா குறைஞ்சது 15000 ரூபாய்க்கு மேல வர மாடல். இதெல்லாம் வெறும் 6000 7000 ரேஞ்ச்ல ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். இன்னும் ரொம்பவுமே லுக்கிங்கோட இருக்கிற மாடல். ஆக்சுவலா இது நீங்க ஃப்ரெஷ் பீஸ் நினைச்சிருவீங்க, அந்த அளவுக்கு இந்த கண்டிஷனா இருக்கும். இன்சைட் லுக்கிங்குமே கூட சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இந்த டபுள் டோர் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா 7999 ஸ்டார்ட் ஆகுங்க. லேட்டஸ்ட் மாடல்ஸாவும் பார்க்கலாம். ஃப்ரண்ட் லோட அவைலபிள் ஆகுங்க. ஃப்ரண்ட் லோட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 8000 ல இருந்து உங்களுக்கு அவைலபிள் ஆகுங்க. நம்ம வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே 6 மந்த் வாரண்டி கார்டு வந்து நம்ம கொடுத்துருவோம். பீஸ்ல ஏதாவது பெரிய ப்ராப்ளம் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பீஸ் ரீப்ளேஸ்மெண்டே பண்ணிக்கலாம். 6 மந்த் வரைக்கும் அதுல என்ன ஸ்பேர் போனாலும் 100% நாங்க பொறுப்பெடுத்து நாங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். பேக்கிங் ரோல், இந்த பேக்கிங் ரோல் வச்சு நம்ம பேக் பண்ணி கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்கிராச்சஸ் ஆகாத மாதிரியும் இது வந்து எத்தனை வரைக்கும் என்னோட சைட்ல நான் மூவ் ஆன் பண்ணி கொடுத்துருவோம். வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். ஸோ கோயம்புத்தூர்ல ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு ஃப்ரிட்ஜஸ் அண்ட் வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே ஒரு சூப்பரான ரேட்ல மார்க்கெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஒரு ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 4999 ரூபா இருந்தா போதும், ஒரு நீட்டான கண்டிஷன்ல எடுத்துடலாம். அதே வாஷிங் மிஷின் செமி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா வெறும் 4500 ரூபாயில இருந்தே இருக்கு. இல்ல எனக்கு இதெல்லாமே வேணாம், எனக்கு டாப் எண்ட்ல ஒரு வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னா வெறும் 6000 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க இருக்க வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப் டு ஒரு 70% வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷன்லயே இருக்கும் அண்ட் லெஸ் யூசேஜ்ல இருக்கும். இங்க இருக்க எல்லா வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்மலா சேல் பண்றது மட்டும் இல்லாம அதுக்கு வாரண்டிஸும் வந்து அவைலபிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமா நம்ம சேனலுக்காண்டி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், டபுள் டோர் ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், வாஷிங் மிஷின் செமி லோடா இருக்கட்டும், இல்ல டாப் லோடுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஒரு மாடல் எடுத்துக்கிட்டா அதுல கலர் வேரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 5 ல இருந்து 10 வந்து வச்சிருக்காங்க. நீட்டான கண்டிஷன்ஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா குட் சாய்ஸ் குனியமுத்தூர்ல இருக்கு. எக்ஸாக்டான லொகேஷன் மேப்ல கொடுத்துருக்க, ஃபாலோ பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க மட்டும் தான் வாங்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. ஸோ அவுட் ஆஃப் அதர் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன கண்டிஷன்ஸ்ல வந்து இவங்கள்ட்ட இருக்கு, ஸோ அதுக்கு என்ன பிரைஸ் இவங்க ஸ்கோர் பண்றாங்க எல்லாம் வீடியோல போய் பார்த்தா நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சில்ட்ரன் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன் ப்ரோ. ப்ரோ நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல லொகேட் ஆயிருக்கு ப்ரோ? ப்ரோ நம்ம ஷாப் கரெக்டா லொகேட் ஆயிருக்கிற பிளேஸ் பாத்தீங்கன்னா குனியமுத்தூர் எடையர் பாளையத்துக்கு அடுத்த ஸ்டாப்பா நரசிம்மபுரம்ங்கிற ஏரியால ஜீவன் மெஸ்ஸுக்கு தொட்ட மாதிரி சந்தில நம்ம கடை கரெக்டா லொகேட் ஆயிருக்கு. ஓகே ப்ரோ, நம்ம ஷாப்ல வந்து ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின்ல ஸ்டார்டிங் ரேட் எவ்வளவுல இருந்து ப்ரோ இருக்கு? ப்ரோ நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 4999 ல இருந்து வாஷிங் மிஷின் ஸ்டார்டிங் 4500 செமி ஆட்டோமேட்டிக். தென் இந்த மாதிரி டாப் லோட் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா 6000 ல இருந்து ஃப்ரண்ட் லோட் 8000 ல இருந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் 8000 ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல வெறும் 1000 2000 டிஃபரெண்ட்ல மாடல் கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் ஆகுங்க. ஓகே ப்ரோ, நம்ம வீடியோக்குள்ள போய் என்னென்ன இன்டெப்தா பாத்துறலாமா? தாராளமா ப்ரோ, வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜஸ்ங்க. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 4999 ல அவைலபிளா இருக்குங்க. இதுல 1000 2000 டிஃபரெண்ட்ல மாடல்ஸ் நிறைய நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. தாராளமா நம்ம பார்க்கலாம். நீங்க இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜஸோட கலெக்ஷன்ஸ்ல ஸ்டார்டிங் வந்து மட்டும் உங்களுக்கு 4999. இதுக்கு அடுத்தது ஃப்ளவர் டிசைனிங்கோட போனீங்கன்னா இந்த மாடல்ஸ் பார்க்கும்போது வெறும் 6000 இருந்தே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் ஷோரூம்ல நம்ம புதுசா எடுக்க போயிட்டோம்னா குறைஞ்சது 15000 ரூபாய்க்கு மேல வர மாடல். இதெல்லாமே வெறும் 6000 7000 ரேஞ்ச்ல ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். இது மட்டும் இல்லாம இதுலயே ஃப்ரிட்ஜஸ்ல உங்களுக்கு டபுள் டோர் அவைலபிளா இருக்குங்க. டபுள் டோர் ஃப்ரிட்ஜஸ் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வெறும் 8000 இருந்தே இருக்கு. அதுவும் நீங்க மாடல் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவுமே லுக்கிங்கோட இருக்கிற மாடல். ஆக்சுவலா இது நீங்க ஃப்ரெஷ் பீஸ் நினைச்சிருவீங்க, அந்த அளவுக்கு இந்த கண்டிஷனா இருக்கும். இன்சைட் லுக்கிங்குமே கூட சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16000 ரூபாய் புதுசா ரேட்டுங்க. நான் வெறும் 7500 to 8000 குள்ள தான் இது நான் செல்லிங் பண்ணிட்டு இருக்கேன். மாடல்ஸ் நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாம். டபுள் டோர் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா 7999 ல ஸ்டார்ட் ஆகுங்க. இதுல வந்து மட்டும் 1000 2000 டிஃபரெண்ட்ல இதுலயே ஃப்ளவர் டிசைனிங்கோட லுக்கிங்காவும் லேட்டஸ்ட் மாடல்ஸாவும் பார்க்கலாம். இந்த 7999ங்கிறது மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இப்போ நியூவா ஷாப் ஓபன் பண்ணுவாங்க. அதாவது இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டாலு இல்ல இந்த ஃபிஷ் ஃப்ரை ஸ்டால் அந்த மாதிரி போடுறவங்களுக்கு ரொம்பவுமே இந்த மாதிரி ஃப்ரிட்ஜஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுவும் நம்ம 6 மந்த் சர்வீஸ் வாரண்டியோட ஆன்சைட் வாரண்டி கோயம்புத்தூரோட நாங்க பண்ணிட்டு இருக்கோங்க. ப்ரோ ஃப்ரிட்ஜஸ் பத்தி ஃபுல்லாவே பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வாஷிங் மிஷின் பத்தி பார்த்தறலாமா? தாராளமா ப்ரோ. வாஷிங் மிஷின்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்ங்க. இந்த மாதிரி செமி ஆட்டோமேட்டிக் எடுக்கும்போது ஸ்டார்டிங் உங்களுக்கு வெறும் 4500 இருந்தே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்குங்க. இதுலயே சின்னதா லுக்கிங் பொறுத்து உங்களுக்கு 1000 2000 டிஃபரெண்ட்ல ரொம்ப லுக்கிங்கா 5000 6000 நம்ம மாடல் அவைலபிள் பண்ணிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட ரெகுலரா எப்பவுமே இருக்கிற கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா டாப் லோடுங்க, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இதுல ஸ்டார்டிங் வெறும் 6000 இருந்தே நம்மள்ட்ட மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் ஆகும். இதுல 1000 2000 டிஃபரெண்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே லுக்கிங்காவும் லேட்டஸ்டாவும் மாடல்ஸ் உங்களுக்கு வருங்க. மட்டும் இல்லாம நம்மள்ட்ட ஃப்ரண்ட் லோட அவைலபிள் ஆகுங்க. ஃப்ரண்ட் லோட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 8000 ல இருந்து உங்களுக்கு அவைலபிள் ஆகுங்க. ஃப்ரண்ட் லோட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10 12 வரும்போது ரொம்ப லுக்கிங்காவும் லேட்டஸ்ட் மாடலா நம்மள்ட்ட அவைலபிள் ஆகுங்க. சின்ன டவுட் ப்ரோ,
இப்போ கோயம்புத்தூர்ல இருக்காங்கன்னா ஆன் சைட்ல இருக்காங்கன்னா நேர்ல வந்து பார்த்து ஏதாச்சும் இது பண்ணிக்குவாங்க. ஸோ அவுட் ஆஃப் அதர் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருக்காங்க அப்படின்னா எப்படி நீங்க டெலிவர் பண்ணுவீங்க? ப்ரோ நார்மலா இப்போ பிசினஸோட அதோட ஸ்டைல் எப்படின்னு நீங்க பாத்துட்டீங்கன்னா லோக்கல்ல இருக்கிறவங்க நேர்ல வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்குமே நம்ம போட்டோ வந்து வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்பர் கீழே டிஸ்பிளேல இருக்கும். நீங்க தாராளமா பார்த்து அதுல உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸ், அதாவது உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் தேவையா வாஷிங் மிஷின் தேவைங்கிறது இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதோட வீடியோஸும் உங்களுக்கு போட்டோஸ் அனுப்பிடுவேன். நீங்க அதுல சூஸ் பண்ணி மட்டும் நீங்க என்ன மாடலோட பிரைஸ்ல சூஸ் பண்றீங்களோ அதை நம்ம அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே 6 month வாரண்டி கார்டு நம்ம கொடுத்துருவோம். ஓகே. இந்த 6 month வந்து மட்டும் லோக்கல் கோயம்புத்தூர் பொறுத்தளவு ஆன் சைட் வாரண்டியோட நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. அது போக கோயம்புத்தூர்ல வந்து மட்டும் 10 daysக்கு செக்கிங் வாரண்டி கொடுத்துறோம். 10 daysல ஏதாவது பெரிய ப்ராப்ளம் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பீஸ் ரீப்ளேஸ்மெண்டே பண்ணிக்கலாம். 6 month வரைக்கும் அதுல என்ன ஸ்பேர் போனாலும் 100% நாங்க பொறுப்பெடுத்து நாங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். சரி ப்ரோ, இப்போ அவுட் ஆஃப் அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்தா அந்த கஸ்டமர்ஸ்க்கு எப்படி வாரண்டி? 100% ஸ்பேர் கேரண்டி ப்ரோ. இப்போ இதுல மோட்டரே போயிடுச்சுனாலும் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் ஒரு 5000 ரூபாய் வர இடத்துல 3800 வரைக்கும் ஒரு ஸ்பேர் ஆனது உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். 1200 உங்களுக்கு டிஃபரெண்ட் வரும். அது கஸ்டமர் சைட்ல அவங்க கொடுத்து அந்த பொருளை மாத்திக்கிற மாதிரி இருக்குங்க. சரி, ஓகே ப்ரோ. இப்போ நான் திருச்சியில இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஏதோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ பிடிச்சிருச்சுன்னா நீங்க எப்படி டெலிவரி பண்ணி கொடுப்பீங்க? ப்ரோ இதான் நம்ம பேக்கிங்கோட இதுங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம இதுக்குன்னு ரோல் தனியா வச்சிருக்கோங்க. இது பேக்கிங் ரோல். இந்த பேக்கிங் ரோல் வச்சு நம்ம பேக் பண்ணி இந்த மாதிரி டீசெண்டா பேக் பண்ணிடுவோங்க. ஃபுல்லா பேக்கிங் பண்ணி கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்கிராச்சஸ் ஆகாத மாதிரியும் இந்த இதுல ஒரு துளி அளவு ஸ்கிராச்சஸ் படாத அளவுக்கு நம்ம ரேப்பிங் ஃபுல்லா பண்ணி உங்களுக்கு ஸ்கிராச்சஸ் எதுவும் இல்லாம வீடு வந்து எத்தனை வரைக்கும் என்னோட சைட்ல நம்ம மூவ் ஆன் பண்ணி கொடுத்துருவோங்க. ஓகே ப்ரோ. இதுல நாங்க எம்எஸ்எஸ் அந்த எஸ்டி கொரியர்ல நாங்க இது கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். இதுல எம்எஸ்எஸ்ல அனுப்புற மாதிரி இருந்தா ஒரு 350 இருந்து 500 குள்ள வரும். அதுவே உங்களுக்கு கொரியர் வீட்டுக்கு வந்து சேரணும்னா 1000 இருந்து 1500 குள்ள வரும். ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா லெவல்ல எல்லா பக்கமும் கொடுத்துருக்கோம். நாங்க ஹையஸ்டா பண்ணது கர்நாடகா, ஆந்திரா, அது போக கேரளா ஸ்டேட்ல எல்லா பக்கமும் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம கஸ்டமர் டைரக்டா வந்து விசிட் பண்ணது பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி தென் தூத்துக்குடி கொண்டு நம்ம கடையில் நேரா வந்து விசிட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஓகே ப்ரோ, சூப்பர். அப்போ ரோல் ஃபுல்லா நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். தாராளமா ப்ரோ. ஏன்னா மக்களே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க இல்ல அவுட் ஆஃப் அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருக்கீங்க, நீங்க ஒரு யூஸ்டு ப்ராடக்ட்டை வந்து நல்ல கண்டிஷன்ல நல்ல பட்ஜெட்ல நீங்க எடுக்கணும், 6 months வாரண்டியோட எடுக்கணும்னா கண்டிப்பா நம்ம குட் சாய்ஸ்ல வந்து எடுக்கலாம். ஸோ இவங்கள்ட்ட இருக்கிற எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 70% வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் கண்டிஷன்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லாம அதுல ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. சிங்கிள் டோரா இருக்கட்டும், டபுள் டோரா இருக்கட்டும். வாஷிங் மிஷின்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் கொடுக்காத அளவுக்கு பெஸ்ட் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூஸ்டு ப்ராடக்ட் மாதிரி இல்லாம ஃப்ரெஷ் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணா வீடியோ ஒன்றும் முடியல, ஒரு சின்ன டவுட். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, ஒரு 2 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் மேல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து உங்கள்ட்ட வாங்கினா நீங்க என்ன பண்ணி கொடுப்பீங்க எங்களுக்கு? நம்ம வீடியோஸ் நிறைய போடுறோம், நீங்களுமே பார்த்துருப்பீங்க. ஆமா, ஆல்ரெடி பிரைஸே ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துட்டு இருக்கேன். எல்லா சேனல்லையும் கேட்கறதோட ஒரு விஷயம் நம்ம சேனலுக்கும் நீங்க பண்ணணுங்கிறீங்க. ஓகே, நான் எல்லா இதுலயும் கொடுக்குற மாதிரி இதுல ஆஃபர் நம்ம தாராளமா கொடுத்துடலாம். நம்ம சேனல் பார்த்துட்டு வர்ற கஸ்டமர்ஸ்க்கு 100% இதுக்கு தேவையான ஃபிட்டிங்ஸ் 1100 வரைக்கும் அதோட ஒர்த்து. இன்லெட், அவுட்லெட், அடாப்டர் அண்ட் டப் கிளீன் பவுடர், வாஷிங் லிக்விட்னு அதுக்கு தேவையான ஆக்சசரிஸ் எல்லாமே என் சைட்ல இருந்து கோயம்புத்தூரா இருந்தா அதோட ஃபிட்டிங் வரைக்கும் நான் எல்லாமே முடிச்சு கொடுத்துருவேன். வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாவே நான் பண்ணி கொடுத்துறேன். வெளியூர்ல உள்ளவங்களுக்கு அந்த ஆக்சசரிஸ் எல்லாமே நான் இம்பில்டனா ஃப்ரீயா போட்டு கொடுத்து விட்டுறேன். இது நம்ம சேனல் பார்த்து வர்றவங்களுக்கு உண்டான ஆஃபர். ஓகே ப்ரோ, थैंक यू so much. சோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆஃபர்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து அவைலபிள் தாராளமாங்க. இது நான் வாஷிங் மிஷின் சொன்னேன், தென் ஃப்ரிட்ஜுக்குமே நான் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறேன். நீங்க கேட்காமயே ஃப்ரிட்ஜ் எடுக்கிற உங்க கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஸ்டாண்ட் அவைலபிள் கொடுப்பேன். ஓகே. ஸோ மக்களே வீடியோ வந்து நீங்கள் நம்மளுடைய சமயம் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அண்ணன் சொன்ன ஆஃபர்ஸை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் சரி, வாஷிங் மிஷின் எடுத்தாலும் சரி, அண்ணன் சொன்ன எல்லாமே வந்து நீங்கள் வந்து அவைலபிள் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பரை வந்து கால் பண்ணி நம்ம சேனல் பேரை மறக்காம சொல்லுங்கள். பெஸ்ட் ஆஃபர்ஸ், பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் இது வேணுன்றவங்களுக்கும் தாராளமாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் until it's bye from Sharan. Thank you.